ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச். இதுக்கு முன்னாடி பார்ட் 1 ஸ்னீசிங் சேலஞ்ச் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்ட் 2 பண்ணுங்கள், மூக்குப்பொடி வச்சு ட்ரை பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தாங்க. மூக்குப்பொடி வாங்கிட்டு வந்து வச்சும் ரொம்ப நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், டைமே கிடைக்கல. இவர் ரொம்ப ஒர்க் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால சேலஞ்ச் போடவே முடியல. நிறைய பேர் லைவில் கேட்டுகிட்டே இருந்தாங்க ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2 போடுங்கன்னு சொல்லிட்டு. யாரும் கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த சேலஞ்ச் வீடியோ பண்ணுறோம். எல்லாரும் மறக்காமல் பாருங்கள். பார்த்திபன் கவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவங்க கையை கட்டிட்டு மூக்குப்பொடி வந்து நம்ம வந்து ஒன் டைம் தான் வைக்க போகிறோம். அதில் யார் அதிக டைம் தும்புறாங்களோ அவங்க தான் வின்னர். ஓகேங்களா? ஒன் டைம் மூக்குப்பொடி ரெண்டு சைடு வச்சிடணும். அதில் வந்து யாருக்கு அதிக தும்பல் வருதோ அவங்க தான் வின்னர். ஓகே, பார்க்கலாம் வாங்க பார்க்கலாம். ஆனால் கையை நம்ம வந்து கையை பிடிக்கக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது, ஹேண்டை யூஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். கொஞ்சமாக வைங்க, எங்க இதுதான் சான்ஸ்னு என்ன ஒரு பழி பண்ணுறாருங்க. எனக்கு பயமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். போதுங்க, இருங்க, ரொம்ப தாங்க முடியல. கையை யூஸ் பண்ண ரொம்ப அதிகமா வச்சிட்டீங்க. தும்பல் வருதுன்னா இரும்புல வருது, உள்ள தொண்டையில போயிடுச்சுப்பா. ஏன்ப்பா அப்படி பண்ற? வேணும்னே பண்றப்பா நீ. ரொம்ப அதிகமா வைக்க கூடாதுப்பா. வாங்க, ரெடி ஷாட் வீடியோவில் போகலாமா? பாருங்க. கீழே இறக்கி பிடி, கீழே இறக்கி பிடி. ரெண்டு ரெண்டு மூணு இன்னும் எதிர்பார்க்குறேன் கவி, இவங்கிட்ட இன்னும் எதிர்பார்க்குறேன். தும்பல் வருமா இல்லை சேலஞ்சில் துவக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறியா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, பார்த்துருந்தாங்கிறாங்க மக்கள். அவ்வளோதான், 3 தான். இந்தாண்ட சைடு வைங்க. நெக்ஸ்ட் அடுத்த மூக்கு. பொடி நல்லா வைங்க. இருமா வரேன், ஒரு 5 மினிட்ஸ் இருப்பா. என்னங்க இவ்வளோ லைட் ஆக்குறாங்க பாருங்க. இல்லைங்க, டைம் முடிஞ்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வாங்க, நாம் தான் ஜெயிக்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க வாங்க, நாம் தான் வின் பண்ணுவோம். பார்க்கலாம் யார் வின் பண்ணுறாங்கன்னு. எனக்கு எப்படி வச்சிங்க மூக்கில்? ரொம்ப முடியவே இல்லைங்க, மூச்சே விட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நாங்கள் ரெடி, நான் எங்களுக்குலாம் அது அப்படியே சாதாரணம். கையை கட்டுறீங்களா? சாதாரணம். இப்போ தெரியும், மூக்குப்பொடி வைக்கும்போது தெரியும் யாரு. இப்ப கையை நீங்க கட்டுறீங்களா இல்ல நாங்களே வந்து கட்டிக்கலாமா? நாங்க ரெடியா இருக்கிறோம் பாருங்க. கட்டுறாங்க, வாங்க வாங்க பார்க்கலாம் வாங்க. சேலஞ்சிங்களா? நீங்க கையே கட்ட தேவையில்லைங்க, நாங்க கையே தொட மாட்டோம். என்னங்க சொல்றீங்க? சரிங்க, பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்னீசிங் பார்ட் 2 போடுங்க. என்னன்னே தெரியல எனக்கு. ஃபர்ஸ்ட் வச்சாரு, ரொம்ப தண்ணி தான் கண்ணில் அதிகமாக வந்துச்சு, தும்பலே வரல. செகண்ட் டைம் வச்சாரு, அப்போ வந்து ஒரு 3 தும்பல் வந்துச்சு. அதுக்கப்புறம் தும்பலே வரல, என்னன்னே தெரியல. ரொம்ப பயங்கரமா எரியுது, ஆனா என்னன்னு தெரியல, தும்பலே வரலப்பா.
ரொம்ப உடம்பு சரியில்லாத மாதிரி ரெடியா ஆயிடுச்சு. இருக்கிறோம், நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் உனக்கு பாருங்க. இருக்குடி, எங்க வச்சிருக்கிறது மூக்குப்பொடி? ம் இருக்கு உனக்கு. இப்போ தெரியும். அப்போ எனக்கு எப்படி இருந்ததுன்னு இப்போ தெரியும் உனக்கு. ஐயோ சீனா இன்னும் தும்பலே வைக்கலையா? வைக்கவே இல்ல. அப்படிங்களா? அதுக்கே பாஸ்ட். வைக்காமலே சீனா இப்ப தெரியல உங்களுக்கு. இறக்கி வைங்க. வைக்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ் மூக்குப்பொடி. என்ன இரும்பு தான் வந்து ஐயா கீழே இருக்குங்க, கீழே இருக்குன்னா கீழே இருக்குங்க. என்னன்னு தெரியல, பொடி எக்ஸ்பயர் ஆயிடுச்சான்னு தெரியல, தும்பலே வர மாட்டேங்குது. ரொம்ப நெடியா இருக்கு. எனக்குலாம் சல்லுன்னு வந்துடும், தும்பலே வரல. இந்த முகல் வைங்க. எப்படியா தும்பிடுங்க, இல்ல நான் தான் வின்னர். அள்ளி வைக்கிறீங்களா? எனக்கு வச்சல வடிவா இன்னைக்கு இருக்கு உனக்கு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? நல்லா என்ன பண்ணாரு, நல்லா இவ்வளவு பொடியை எடுத்து மூக்குள்ள வச்சு விட்டாரு. நான் அப்படி இழுத்த உடனே ஃபுல்லா தொண்டைக்கு போயிடுச்சு. இப்போ உனக்கு இருக்கு, ஒரு தும்பல் கூட தும்பல. தும்பலே வரலங்க. ஒண்ணு ஓ அப்படிதான் வந்தது. இந்த கண்ணுல தண்ணிலாம் வருது போல. அது ஆனந்த கண்ணீர். பாருங்க பாருங்க, நாங்க ஜெயிக்க போறோம்னு சொல்லிட்டு அது ஆனந்த கண்ணீருங்க. அப்படியாங்க? சரிங்க, நம்பிட்டேங்க. இந்த முகல வைங்க. ஒண்ணுதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் 3 தும்பல் தும்பி இருக்கேன். கீழே வைங்க. எனக்கு மட்டும் மேல மேல வச்சீங்க, கீழே வைன்னு சொல்றீங்க. ரொம்ப டைம் ஆகுதுங்க, நான் தாங்க வின்னரு. என்ன சொல்றீங்க, ஒத்துக்கிறீங்களா? வரலங்க, அது பொடி சரியில்லை, நம்ம தவறு இல்லை, நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம். என்னங்க அதெல்லாம் கிடையாது, நான் திரும்ப எவ்வளவு பொடி வேணா வச்சுட்டே இருக்கிறேன், ஆனா தும்பிடுங்க. வரல வரலங்க. சரி ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் ஸ்னீசிங் 2 போட சொன்னீங்கல்ல, அதுக்காக தான் 2 ட்ரை பண்ணோம். நீங்க சொன்னதுனால தான் ட்ரை பண்ணோம். ஆனா அவ்வளோ என்னன்னு தெரியல, பொடி சரியில்லை. இதே வந்து ஒரு செடி அதே போல ஏதாவது இல்ல தும்பல் வரலையா என்னன்னு தெரியல. எனக்கு 3 வந்துச்சுப்பா, நான் தான் வின்னர். ஓகேவா? எல்லாரும் மறக்காம பார்த்திபன் கவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடுறதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் சேலஞ்ச் வீடியோவா இல்ல என்ன வீடியோன்னு சொல்லுங்க. பிளாகா இல்ல குக்கிங்கா, எதுவா இருந்தாலும் பண்ணிக்கலாம். மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. பார்த்திபன் கவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. பை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கம்னருங்க ஆனிவர்சரி விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பாய்.